ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம்ஸ் டு டிகே கிச்சன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தொண்டை வலி, சளி, இருமல் இதெல்லாம் சரி பண்ற மாதிரி ஒரு சூப்பரான டீ ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இதுல சேர்த்திருக்க பொருள் எல்லாமே அவ்வளோ ஆரோக்கியமானது, அவ்வளோ சூப்பரா கேட்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த டீக்கு தேவையான பொருட்கள்னு பாத்தீங்கன்னா, கிராம்பு ஒரு 2, ஒரு 10 மிளகு, ஒரு டீஸ்பூன் மல்லி, அப்புறமா ஒரு துண்டு இஞ்சி, 2 ஏலக்காய், அப்புறம் ஒரு 4-5 துளசி இலைங்க. இதுக்கு பதிலா புதினா கூட சேர்த்துக்கலாம். புதினா ஒரு 2 இலை 3 இலை தான் சேர்க்கணும், அதுக்கு மேல வேண்டாம். இப்ப எடுத்து வச்ச பொருள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு உரல்ல சேர்த்து நம்ம நல்லா இடிச்சுக்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க ஒரு குட்டி மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு கூட நீங்க கொரகொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இன்னைக்கு உரல்ல சேர்த்து தான் இடிச்சுக்க போறேன். கொஞ்சம் கொரகொரப்பாவே இடிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொரகொரப்பா நல்லா இடிச்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா மிக்சி ஜார்ல அரைக்கிறவங்க இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பா அரைச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்துல 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்துல 1.5 டம்ளர் பால், தண்ணி சேர்க்காத பால், அதையும் காய வச்சிடலாம். நான் இன்னைக்கு 3 பேருக்கு டீ வைக்க போறேன். இந்த அளவுகள் 3 பேருக்கு கரெக்டா இருக்குங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா இடிச்சு வச்ச பொருள் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நீங்க என்ன பிராண்ட் டீ தூள் யூஸ் பண்ணுவீங்களோ அது ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இனிப்புக்காக நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்க பனங்கற்கண்டு சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம் தான். இந்த தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம 2 டம்ளர் தண்ணி வச்சோம் இல்லைங்களா, அது ஒரு 1.25 டம்ளர் சுன்ற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துல வடிகட்டிக்கலாம். பாலுமே நல்லா சூடா காஞ்ச பிறகு இது கூட எடுத்து வடிகட்டிக்கலாங்க. அவ்வளவுதான். சூப்பரான டேஸ்டோட நல்ல ஆரோக்கியமான டீ நம்ம வீட்லயே ரெடி பண்ணிட்டோங்க. இதுல மிளகு, துளசி எல்லாமே போட்டிருக்கிறதால தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி பிளஸ் சளி, அப்புறம் நெஞ்சு சளி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இது நல்லாவே கேட்கும். இந்த தொந்தரவு இருக்கிறவங்க தான் சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் இல்லைங்க, நார்மலா இருக்கிறவங்களுமே சாப்பிடலாம். டேஸ்ட்டுமே சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.